எங்கண்ணா உட்காந்துட்டு இருக்கீங்க? இனியா எங்க என்ன எந்திரிக்கலையா? என்ன தூங்கிட்டு இருக்கா? தூங்கிட்டு இருக்காளா? நேத்து ராத்திரி ஒரே கெட்ட கனவா வந்துச்சு. நம்ம ரூம்ல வந்து ஓடி வந்து படுத்திருக்கா. சரி. ஒரே கொரட்டை, தூங்கவே முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டா. உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனை கிடையாது. பொண்ணு இருக்கா, நான் படுத்திருக்கேன், ஒரே கொரட்டை. எப்படிதான் தூங்குறது? இது ஏண்டே இதென்ன நான் வேணும்னு கொரட்டை விட்டுட்டு இருக்கேன். அதுவா இது ஃபிசியலாஜிக்கல், நேச்சுரல். நேற்று ராத்திரி எத்தனை மணிக்கு வந்து அவள் படுத்தான்னு தெரியுமா உங்களுக்கு? நேற்று ராத்திரி நான் ஹாலில் உட்காந்துட்டு படம் பார்த்துட்டு இருந்தேன். படம் பார்த்துக்கிட்டே நான் சோஃபாலே தூங்கிட்டேன். அப்போ பெட்ரூமில் நீங்கள் 2 பேர் தானே இருந்திருப்பீங்க. ஏய், அப்போ கொரட்டை விட்டது யாரு? நதுதானா திரணனா